எங்கள் தோட்டத்தில் வளர்க்குற பூனை பொதுவாக அமைதியான இடத்துல தான் தூங்கும். இந்த மாதிரி காத்தோட்டமாக அமைதியாக இருக்கிற இடத்துல தான் நல்லா தூக்கம் வரும் பூனைக்கு. உங்கள் வீட்டில் வளர்க்குற பூனை எப்படி தூங்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை முறையில் புகை போட்டு சப்போட்டா பழுக்க வச்சோம். வாழைத்தலையெல்லாம் போட்டு தீய வச்சு கப்புன்னு பூசி எல்லாம் லாக் பண்ணிடுவோம். மறுநாத்து ஓப்பன் பண்ணி எடுத்துருவோம் காயை. அப்புறம் ஒரு நாள் நம்ம வீட்டில் வச்சோம்னா நல்லா பழுத்துரும். சப்போட்டா பழம் வைக்கலான்னு கிளம்பிட்டேன். பக்கத்து தோட்டத்துக்கு போகும்போது தம்பி என்னது சப்போட்டா பழமானாங்க. கையில் காசு இல்லை, சரி போயிட்டு வரும்போது கொண்டு வந்தாங்க. ஊருக்குள்ளே போனால் விற்றுருன்னு சொல்லிவிட்டு நான் மாடை பிடிச்சிருக்கேன், நீங்கள் தோட்டத்தில் போய் சருவு சட்டி ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, ஏன்னா சருவத்தாள் கையில் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எட்டு வந்தாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக விற்பனை செஞ்சுட்டு ஊருக்குள்ளே நல்லபடியாக விற்றாச்சு. கிராம வாழ்க்கை பிடிச்சவங்க மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.